ஹலோ, வெல்கம் பேக் டு மை சேனல் நாட்டு வைத்தியம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வறட்டு இருமல் மற்றும் சளியை எப்படி விரட்டுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதான் என்னோட சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நாட்டு வைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் என்னோட அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். இந்த இலை நீங்க எப்பவுமே பார்த்திருப்பீங்க, ஆடாதோட இலை. இந்த இலை இருமல் மற்றும் சளி பிரச்சனைகளுக்கு ரொம்பவே நல்லது. இல்லாம சளி பிரச்சனைகளுக்காக கொடுக்கப்படும் நிறைய கஷாயங்கள்ல இந்த ஆடாதோட இலை சேருது. இந்த ஆடாதோட இலைய எடுக்கும் போது அதோட நடு நரம்ப நீக்கிடணும். நடு நரம்ப நீக்கி தான் அதை நம்ம எடுக்கணும். எடுத்துட்டு இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடாதோடை 5 மிளகு இருந்தால் ஆடாத நாவும் பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஆடாதோட இலை ஒரு 2 எடுத்துக்கிட்டோம்னா, நல்ல மிளகு ஒரு 8 சேர்த்து அரைத்து காலை மாலை 2 வேளையும் அதை உருண்டையா உருட்டி நம்ம சாப்பிடலாம். இதனால சளி இருமல் மட்டும் இல்லாம குரல் கம்மல் பிரச்சனை இருந்தாலும் சிலருக்கு திடீர்னு குரல் கம்மிடும், பேச்சு வராது, சளி தொல்லை இருக்கிற மாதிரியே அவங்க பேச்சு வரும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த ஆடாதோடை நல்ல பயனுள்ளதா இருக்கும். இதை நீங்க ஆடாதோட இலை காம்பு நீக்கி எடுத்து அதை நீங்க கஷாயமா கூட போட்டு நீங்க குடிக்கலாம். கஷாயம் அல்லது குடிநீர் செய்யறதுக்கு ஆடாதோட இலை ஒரு 5 நீங்க நடுநரம்பு நீக்கி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட 3 மிளகு சேர்த்து குடிநீர் பண்ணி நீங்க குடிக்கலாம். இதை காலையில நீங்க வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அப்புறமா சாயங்காலமும் வெறும் வயிற்றில் நீங்க குடிக்கணும். இப்படி 2 நேரம் நீங்க குடிக்கலாம். இப்படி தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா சளி மற்றும் வறட்டு இருமல் பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும். நீங்க கஷாயமா எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கஷாயமாகவோ அல்லது முன்னர் கூறிய முறையில எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த முறையிலையோ எடுத்து பயன் பெறுங்க. ஒரு நாள் நீங்க எடுக்கும் போதே உங்களுக்கு வித்தியாசத்தை உணர முடியும். ஒரு நாள்ல கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சது, முழுவதும் குணமாகல அப்படின்னு உள்ளவங்க தொடர்ச்சியா ஒரு 7 நாட்கள் இதை நீங்க எடுத்தா கண்டிப்பா உங்களுக்கு வறட்டு இருமல் மற்றும் சளி பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஏதாவது மருத்துவ குறிப்புகள் பற்றிய சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.